இந்த வண்டியோட இன்ஜின் ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் அதே பெட்ரோல் அண்ட் டீசல் ஆப்ஷன்ஸில் வருது. அதாவது எம்ஸ்டால் இன் பெட்ரோல் அண்ட் எம்ஹாக் டீசல் இன்ஜின்ஸில் வருது. இதோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கியர் பாக்ஸ் ஆப்ஷனாக மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன்ஸும் வருது, பெட்ரோலையும் சரி டீசல்லையும் சரி. முக்கியமாக இந்த வண்டியை பற்றி பேசணும்னா இதோட லேடர் ஆன் ஃப்ரேம் சேசி இப்போ வர எஸ்யூவிஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோனோகாக்லேயே பில்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இதோட காம்படிஷன்ஸான XUV 700 இருக்கட்டும், இல்லை டாடா சஃபாரியாக இருக்கட்டும், இது எல்லாமே மோனோகாக்கில் தான் வருது. கூடவே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் வந்து ரியர் வீல் டிரைவ் ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் 2 வீல் டிரைவ் ஆப்ஷன் போகிறீங்க அப்படின்னா ரியர் வீல் டிரைவ் ஆப்ஷன் வருது. கூடவே இதில் 4 வீல் டிரைவ் ஆப்ஷன்ஸும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த வண்டி வந்து 6 சீட்டர் அண்ட் 7 சீட்டர் கான்ஃபிகரேஷன்ஸில் கிடைக்குது. நீங்கள் 6 சீட்டர் அப்படின்னு போனீங்கன்னா மிடில் ரோ வந்து உங்களுக்கு கேப்டன் சீட்ஸாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ரீமியமாக இருக்குது, எக்ஸிக்யூட்டிவாக இருக்குது. ஃப்ரண்ட்டில் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன டச் ஸ்க்ரீன் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு சன்ரூஃப் அவைலபிலிட்டியுமே இருக்குது.